உங்கள் பாஷ் ஃப்ரண்ட் லோட் வாஷிங் மெஷினுக்கான கிளீனிங் கம்பானியன். சிறந்த ஜெர்மன் தரம், ஜெர்மனியில் சோதிக்கப்பட்டது. ஃப்ரண்ட் லோட் வாஷிங் மெஷினுக்கான பாஷ் டிட்டர்ஜென்ட் கடினமான கரைகளை நீக்குகிறது மற்றும் ஆடைகளின் மென்மையை பாதுகாக்கிறது. மென்மையான நறுமணத்துடன் நீடித்த புத்துணர்ச்சி. வழக்கமான லோடுக்கு ஒரு மூடி அளவு 40 மில்லி மட்டுமே பயன்படுத்தவும். டிட்டர்ஜென்ட்டை ட்ரேயில் ஊற்றவும். மற்ற டிட்டர்ஜென்ட்கள் 60 மில்லி பயன்படுத்தும் அளவை விட பாஷ் டிட்டர்ஜென்ட் வெறும் 40 மில்லி மட்டுமே பயன்படுத்துகிறது. மிக சுத்தமான ஆடைகளை பெறுங்கள். ஃப்ரெஷ்ஷான உடைகளை அணிந்து மகிழுங்கள். 1 மற்றும் 1.8 லிட்டர் பாட்டில்கள் மற்றும் 1 லிட்டர், 2 லிட்டர் ரீஃபில் பேக் கிடைக்கும்.